இந்த மழை சீசனுக்கு மிளகு தூக்குல போட்டு நல்ல காரசாரமான நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார்ல அரை கப் பொடியை கட் பண்ண தேங்காய், 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், சோம்பு, 10 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கோங்க. அடுத்து குக்கர்ல 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 பட்டை, 3 கிராம்பு, 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 பச்சை மிளகா, கொஞ்சமா கருவேப்பிலை, பொடியை கட் பண்ண 1 கப் சின்ன வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இதில் கட் பண்ண ஒரு பெரிய தக்காளி, தேவையான உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து மசாலா சேர்க்கணும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரைச்ச தேங்காய் விழுதியும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போக ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இதில் கழுவி கிளீன் பண்ணி வச்ச 3/4 கிலோ நாட்டுக்கோழி சேர்த்துட்டு மசாலா கூட நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு கெட்டியா வேணும்னா தண்ணியோட அளவு கம்மி பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு